Hi friends, welcome back to Easy PON SAMAYAL. First time பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா பேரும் எப்படி இருக்கீங்க? இங்கே நான் சூப்பராக இருக்கேன். எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஈஸி பொன் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அத்தனை பேத்துக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். டுடே ரெசிபி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஹைதராபாதி சிக்கன் மசாலா. எல்லா பேத்துக்கும் பிடிக்கும். யார் யார் காரமாக சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஹைதராபாதி சிக்கன் மசாலா வீட்டில் இருக்க பொருட்களே வச்சு எப்படி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சமைக்கலாம்னு சொல்லி தான் ஃபுல் வீடியோ இருக்கும். வாட்ச் பண்ணுங்கள். இடையில மோட்டிவேஷன் இடையில என்னோடய ஸ்பீச்சும் இருக்கும், கேளுங்க. வீடியோ போகிறதுக்குள்ளே ஈஸி பொன் சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். ஹைதராபாதி சிக்கன் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்: 1/2 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மேக்னேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சிக்கனை மேக்னேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சி அதை ஒரு பேஸ்ட்டை கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது ஒரு பவுலில் சிக்கனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். தேவையான அளவு சால்ட் 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தயிரும் உப்பு போட்ட பிறகு சிக்கனில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 hour ஊற வைப்போம். இப்போ டீப் ஃப்ரை பண்ணி ப்ரௌனிஷ் கலரில் ஆனியன் இருக்கிறதுக்கு பேன் அரைச்சாச்சு. 5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நம்ம ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சு நல்லா ப்ரௌனிஷ் கலரில் டீப் ஃப்ரை பண்ணி எடுப்போம். இப்போ பேனில் ஆயில் ஆட் பண்ணி நல்லா ஹீட் பண்ணி ஆனியனை ஆட் பண்ணியாச்சு. ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஸ்கிரிப்பியாகவும் இருக்கணும். சிக்கனில் வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா மேக்னேட் பண்ண போகிறோம். அப்படின்னா ஒரு தனி ஃப்ளேவராக இருக்கும், சூப்பராக இருக்கும். ப்ரௌன் ஆனியன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேக்னேட் பண்ணுவோம். 10 minutes கழித்து நம்ம மேக்னேட் பண்ணிக்க சிக்கனில் டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் ஆனியனை மேக்னேட் பண்ணோம். மேக்னேட் பண்ணி ஒரு 1/2 hour நல்லா ஊற வைக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட பிறகு ஊறுறதுக்குள்ளே நம்ம மசாலா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஆனியனை ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணோம். வாங்க என்னென்ன ஆட் பண்ணி இப்போ பேன் வச்சாச்சு. 1 டீஸ்பூன் தனியா, 1/2 டீஸ்பூன் சீரகம், 3 கிராம்பு, பட்டை 1 எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ராஸ்மெல் போகிற வரைக்கும் சேட்டப் பண்ணணும். 5 minutes ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து காஞ்ச வத்தல் 3 காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே சாப்பிட்றதுனால நான் 3 காஞ்ச வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா ஸ்பைசியாக சாப்பிட்றீங்கன்னா 5 போட்டுக்கலாம். ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்தாச்சு. நல்லா ட்ரை பண்ணியாச்சு. 1/2 kgக்கு ஒரு வெங்காயம் போகிறோம், அதனால் ஒரு வெங்காயம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணுவோம் மிக்ஸி ஜாரில். நெக்ஸ்ட்டு ஒரு வெங்காயம் ஆட் பண்ணி 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நெக்ஸ்ட்டு எதுவும் வாட்டர் ஆட் பண்ணாமல் நல்லா கிரைண்ட் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு 1/2 glass வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். மசாலா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹைதராபாதி சிக்கன் மசாலாவுக்கு செய்கிறதுக்கு பேன் வச்சாச்சு. 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்குவோம். மசாலாலாம் ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் இப்போ ஆயிலில் இப்போ ஆட் பண்ணுவோம். நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம பச்சையாக போட்டிருக்கோம், அதனால் அந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் சேட்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 10 to 15 minutesக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க ராஸ்மெல் போகிற வரைக்கும். 10 minutes சேட்டப் பண்ணி இப்போ ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ சீசனிங் ஆட் பண்ணுவோம். காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன். கரம் மசாலா மிளகாய் பொடி போட்டோடனே நல்லா சேட்டப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சீசனிங் ஆட் பண்ணி நல்லா ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ தேவையான அளவு சால்ட்டால் கல் உப்பு மசாலாக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சீசனிங் ஆட் பண்ண பிறகு நெக்ஸ்ட் ஒரு 5 minutes நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் சேட்டப் பண்ணிக்கோங்க. ஈஸி பொன் சமையலோட ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம மேக்னேட் பண்ணியிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணுவோம்.
மேக்ஸிமம் வந்து நான் 1 hour வந்து ஊற வச்சேன். அந்த புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ சிக்கனை வந்து ஆட் பண்ணியாச்சு. நல்லா சிக்கனை ஆட் பண்ண பிறகு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம மசாலாலாம் இருக்கும்ல, அந்த மசாலா நல்லா கோட் ஆகிற வரைக்கும் சிக்கனில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். சிக்கனை மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒரு 10 minutes வந்து நம்ம அப்படியே வந்து சிக்கனில் வந்து வேக வச்சோன்னா நல்லா சிக்கனில் இருக்க தண்ணியிலே வந்து கொஞ்சம் வந்து சிக்கன் வெந்துடும். வைத்த மசாலா வந்து 1 glass வாட்டர் ஊற்றி அதை வந்து ஆட் பண்ணியாச்சு சிக்கனில். நெக்ஸ்ட் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு மூடி வச்சு நல்லா சிக்கனை வந்து வேக வைப்போம். நம்ம போன்லெஸ் தான் சிக்கன் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் வந்து சீக்கிரம் வந்து சிக்கன் வெந்துடும். பண்ணி பார்த்துட்டு 1 teaspoon கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் என்ன பேச போகிறேன்னா, ஒரு ஃபேமிலினா வந்து சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன மனஸ்தாபகம் ஜஸ்ட் ஒரு சில்லி மேட்டராக தான் இருக்கும். அதுக்கு போய் வந்து நம்ம பெருசாக வந்து அவங்கள்ட்ட மூஞ்சி அடித்து பேசினாலும் மூஞ்சியை காட்டினாலும் அவங்க மனசு கஷ்டமாகும். அம்மா அப்பா அழுகுனாங்கன்னா நம்மளுக்கு தான் வந்து அதோட பாதிப்பு வந்து பின்னாடி கிடைக்கும். அதனால் வந்து சில்லி மேட்டராக இருந்தாலும் பெரிய மேட்டராக இருந்தாலும் அவங்க கஷ்டப்படாமல் பார்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா வந்து நம்ம சிக்கன்லேயும் அந்த தண்ணியும் நம்ம ஆட் பண்ண தண்ணியிலையும் வந்து நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இப்போ செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ரெடி ஆயிடுச்சு ஹைதராபாதி சிக்கன் மசாலா. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணுவோம். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்தி, நான், ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பொன் ஃபேஷன் ஜுவல்லரி கலெக்ஷனில் வந்து சேல்ஸ் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். லோயர் பிளேஸில் தான் வந்து பொன் ஃபேஷன் ஜுவல்லரி கலெக்ஷனில் வந்து இருக்கும். பாருங்கள். டேக் கேர், பாய், see you நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.